விண்ணோடு நீ பிறந்தாய், வண்ணங்களைத் தூவி வானவில்லாய். மண்ணோடு நீ விதைத்த விதையெல்லாம் மழையோடு பூத்து மரமாவது ஏனோ? நெல் வயலோடு நீ நின்று செய்த பணிதான் உணவானதா? என் செல்லப் பறவைகளே. காக்கைக் குருவிகள் எங்கள் ஜாதி என்றார் பாரதி. நீங்கள் எங்களுடன் கலக்க வேண்டாம். உங்களுடன் எங்களை இணைத்து சிறகடித்து பறகுங்கள் சாதிகள் இல்லா வானிலே. மனிதர்களுக்கு மட்டும்தான் எல்லைக்கோடு, பறவைகளுக்கு வானம்தான் இல்லை. உலக நிலப்பரப்போட உண்மையான சொந்தக்காரர்கள் பறவைகளாகிய நீங்க மட்டும்தான். பூச்சிக்கொல்லிகளை அறிந்தினால் மரணம் என்று தெரியும், இருந்தும் பயிர்கள் மேலே தெளிக்கிறோம். நேற்று பூச்சியெல்லாம் கொண்டுட்டோம், இன்னைக்கு பறவையெல்லாம் செத்து போச்சு, நாளைக்கு யாரு? நம்ம தான். ரெடியாக குழி தோண்டி வச்சுக்குங்க. கிளியே, பேசும் கிளியே, என் எதிர்காலத்தை கணித்த உங்களின் எதிர்காலம் எதுவோ? நான் சிறுவயதாக இருக்கும்போது விடுமுறை நாட்களில் எங்கள் வீட்டு கால்நடையெல்லாம் எடுத்துகிட்டு மாடு மேய்க்க போவேன். அப்போ ஒரு மரத்தடி நிழலில் நான் உட்காந்துருவேன். மாடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அங்கே பறவை கூட்டம் வரும். அந்த பறவைகள் கூட்டங்கள் எங்கள் மாடுகள் மேலே அமர்ந்து உட்காந்து ஒரு ராஜாவை போல ஒரு மிகவும் கம்பீரமாக அந்த மாடுகளை மேய்க்கும். அது மட்டும் செய்கிறதில்ல, அந்த மாடுகளுக்கு முட்களால் ஏற்படக்கூடிய காயங்களை குணப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு பறவையை இன்னைக்கு காணாங்கிறது எவ்வளோ பெரிய வேதனையாக இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். சுதந்திரமாய் பறந்த என்னை மின்காந்த அலைகளாய் நீ அடித்தாய். பறந்தால்தான் தவறென்றாய், மண்ணோடு நான் நின்றேன். உணவோடு விஷம் தந்தாய். நாகரீக வளர்ச்சிக்கும் விவசாய புரட்சிக்கும் முதல் பழியும் வழியாகி கொண்டிருப்பதும் பறவைகளாகிய நாங்கள்தான். நான் 10வது படிக்கும்போது உணவுச் சங்கிலிங்கிற பாடம் படிச்சிருக்கேன். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினமும் ஏதாவது ஒரு காரணத்துக்காண்டி உணர்வு உயிரினத்தை சார்ந்திருக்கும். அதே போல் இன்றைக்கி பூச்சியெல்லாம் அழிச்சிட்டோம், அதை உணவாக சாப்பிட்ற பறவைகளை காணாம். அந்த பறவைகளை சாப்பிட்ற அடுத்த வர உணவு சங்கிலி இருக்க விலங்கு காணாமல் போயிடும். அப்படி கடைசியில் காணாமல் போகும்போது யாருன்னு இப்பயே யோசிச்சுக்குங்க என் மக்களே. வேடன் பசிக்காக கொன்றான், அது இயற்கையின் நியதி. ஏனோ மனிதா, ஏன் எங்கள் சிறகுகளை உதறச் செய்தாய்? ஆயுதம் இல்லாமல் எங்களை அழிப்பதில் என்ன ஆனந்தமோ. நான் பள்ளியில் படிக்கும்போது பச்சைக்கிளி கூட்டம் எங்கள் வயலுக்கு நிறையா நெல்லை சாப்பிடும். நான் அப்போ ஒரு தட்டையும் கரண்டியும் எடுத்து டொப்பு டொப்பு டொப்புட்டு தட்டி அதை விரட்டியிருக்கேன். இப்போ தான் யோசிக்கிறேன் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு. கூட்டினில் அடைக்கப்படுகின்றோம், குறி வைக்காமலே கொல்லப்படுகின்றோம். சுதந்திரமாய் பறந்த எங்களுக்கு நீங்கள் தர மிகப்பெரிய தண்டனை கூண்டுகள். வாழ விடுங்கள் எங்கள் சுதந்திரத்துடன். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாயங்காலம் வானத்தை பார்த்தா கூட்டம் கூட்டமாக ஒரு புறம் கொக்கு மறுபுறம் காக்கான்னு நல்லா வி ஃபார்மேஷனில் பறக்கும். இப்போ அதே சாயங்காலம் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த பழைய ஞாபகத்தோடு மேலே போய் பார்த்தா ஒன்றத்தையும் காணாம். இப்போ தெரியுதா நம்ம எதை தொலைச்சிட்டோன்னு? அந்த காலத்தில் உங்கள் செய்திகளை அனுப்ப எங்களை தூதுவனாக பயன்படுத்தினீங்க. பெரிய பெரிய ராஜாக்களும் அழகான காதல்களும் எங்களை பயன்படுத்தினாங்க. இப்போ உங்கள் தொழில்நுட்ப வளர்ச்சி வளர்ந்துருச்சு, நாங்கள் துருப்பிடிச்சு போயிட்டோம்ல. இந்த பிரபஞ்சத்திலேயே அழகான விஷயம் 2 தான். ஒன்று இந்த பூமி, அதுக்கப்புறம் பறவைகள். நீங்கள் மயிலை பக்கத்தில் பார்த்துருக்கீங்களா? அது எவ்வளோ அழகாக வெக்கப்படும் தெரியுமா? நமக்கு வண்ணங்களை கற்றுத்தந்த மிகப்பெரிய ஓவியனே பறவைகள் தான். இன்னைக்கு வண்ணமும் இல்லை, சிறகும் இல்லை, பறவைகள் செத்து போச்சு. பூச்சியை கொல்ல நீ இருந்தோம், நாங்கள் ஏன் பூச்சிக்கொல்லியை தேடினோம்? பயிர் வளர வேண்டிதான் உரம் போட்டோம், பறவையை கொல்லும்னு எண்ணத்தில் இல்லை. பயிருக்காக யோசித்த நாங்கள் பறவையான ஒன்றை மறந்துட்டோமே. எங்கள் ஊர் மந்தையில் உள்ள புளிய மரத்தில் சாயங்காலம் ஆச்சுன்னா எல்லா பறவையும் அடையும். நான் அந்த மரத்தடியில் உட்காந்துட்டு அது என்னோட பறவை, இது என்னோட பறவைன்னு என் நண்பர்களோட விளையாடுவேன். அந்த பறவைகளுக்கெல்லாம் பேர் வைப்பேன். புஜ்லி, ஜுக்சுமா, அப்படி எக்கச்சக்கமாக பேர் வச்சுருக்கேன். இன்றைக்கி அதே இடத்துல போய் நான் உட்காந்து அந்த மரத்தை எட்டி பார்க்கும்போது தான் தெரியுது ஒரு பறவை இல்லை. நம்ம எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இப்போ புரியுதா? ஒரு பறவையாக சில கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்கணும். மழை காலத்தில் அதிகப்படியான மழை பெஞ்சு உங்கள் வீட்டில் ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் மனசு எப்படி பதறும்?
நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எங்களுக்கு வீடுகளே மரங்க தாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி நீங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக ஈஸியாக வெட்டி போடுறீங்க மரத்துங்களை. சரி, இந்த மரத்தை தான் வெட்டிங்கன்னு சொல்லிட்டு நான் வேறு மரத்துக்கு போனாலும் காடுகளே அழிச்சிடுறீங்களே. கடைசியில் நான் எங்கே தாங்க போவேன்? இந்த பூமி உங்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாதுங்க. பறவைகள், விலங்குகள் எல்லாருக்கும் சொந்தம். அதை மறந்துடாதீங்க. ஆழி அலையான சுனாமியில் கூட தப்பிச்சிட்டோம். ஆனால் உங்கள் நாகரிக வளர்ச்சி தந்த காற்றாலை, கதிர்வீச்சு, தொலைபேசி கோபுரம், பூச்சிக்கொல்லி, பிளாஸ்டிக் மற்றும் காடுகள் அழிச்சிங்க. இதிலிருந்து எப்படி தப்பிக்க போகிறோம்? கூண்டுக்குள் நீ இருந்து மனிதனாய் நான் இருந்தால் நிச்சயம் திறந்து விடுவேன். சிறகடித்து பறந்து சுதந்திர காற்றை சுவாசித்துக்கொள் என்று. 2.0 படம் பார்த்தேன். இப்போ இந்த உலகத்துக்கு தேவை பக்சி ராஜாவோ இல்லை பேட்ஸ்மேன் ஆஃப் இந்தியா சலீம் அலி சாரோ போன்ற பறவை நேசர்கள் கிடையாது. பறவையாவேன். நன்றி.